ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெல்த்தி ஃபுட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பாஸ்தா மெரினரா. இது டொமேட்டோவை வச்சு செய்யக்கூடிய சாஸான மெரினரா சாஸை பயன்படுத்தி செய்கிற ஒரு டிஷ் தான். இந்த சாஸை பயன்படுத்தி நம்ம பாஸ்தாவும் செய்யலாம், பீட்சா க்ரஸ்ட்டில் ஸ்ப்ரெட் பண்ணுறது கூட பயன்படுத்தலாம். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் 250 கிராம் பாஸ்தா, 4 தக்காளி. இந்த தக்காளியை பியூரியாக செஞ்சு வைக்கணும். இந்த பியூரி எப்படி செய்ய போகிறதுங்கிறத நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணது, 2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், இது வத்தலை நீங்கள் க்ரஷ் பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். 2 டீஸ்பூன் கார்லிக் நல்லா ஃபைனாக சாப் பண்ணது. ஃப்ளேவர்ஸ் கொடுக்கறதுக்கு ஹெர்ப்ஸ் பயன்படுத்த போகிறோம். அது ஓரிகனோ அண்ட் பேசில். இந்த ட்ரை ஹெர்ப்ஸ் இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான துளசியை கூட பயன்படுத்தலாம். அப்புறமா ஆலிவ் ஆயில். இப்போ நம்ம டொமேட்டோ பியூரி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நான் கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா இந்த 4 தக்காளியையும் நான் வேக வைக்க போகிறேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி வச்சு வேக வைக்க போகிறேன். இந்த சாஸ் செய்கிறதுக்கு நம்ம தக்காளியை நல்லா வேக வச்சு அதுக்கப்புறமா பேஸ்ட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அந்த பச்சை ஸ்மெல் நமக்கு இருக்காது. இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கு பிளான்ச்சிங்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. அதனுடைய தோலை பார்த்திங்கன்னா நல்லா கீறல் விழுந்திருக்குது. கொஞ்ச நேரம் இது கூல் டவுன் பண்ணதுக்கு அப்புறமா நாம் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச தக்காளியோட தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். தக்காளியை நாம் வேக வச்சிருக்கிறதால அதனுடைய தோல் ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடலாம். இந்த டொமேட்டோ பியூரி ரொம்ப ஃபைனாக கிரைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 5 to 10 செகண்ட்ஸ் ஜஸ்ட் ரஃப்பாக நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கோங்க, அதுவே போதும். இப்போ நம்ம பாஸ்தாவை பாயில் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா அதில் சால்ட், கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் 2 சேர்த்து பாஸ்தாவை வேக வைக்கலாம். பாஸ்தாவை ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சா கரெக்டாக இருக்கும். இதில் நான் ஷெல் டைப்பில் இருக்கிற அந்த பாஸ்தாவை பயன்படுத்துகிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஷேப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மெரினரா சாஸ் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். பாத்திரத்தில் நாம் ஒரு 50 ml ஆலிவ் ஆயிலை நல்லா சூடுபடுத்திக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஃபைன் சாப்டு கார்லிக்கை சேர்த்து ஒரு 20லேருந்து 30 செகண்ட் சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கார்லிக் நல்லா சாஃப்டாக சாட்டே ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை சேர்த்து வதக்கலாம். கூடவே அந்த சில்லி ஃப்ளேக்ஸையும் சேர்த்துக்கலாம். ஆனியனை ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்கினா போதும். அதிக அளவுக்கு ப்ரௌன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம சில்லி ஃப்ளேக்ஸையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதனுடைய பச்சை ஸ்மெல் நல்லா மாறிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாஸ் ரெட் கலராக வர்றதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நமக்கு ஆனியன் நல்லா சாஃப்டாக சாட்டே ஆகிடுச்சு. இப்போ நம்ம டொமேட்டோ பியூரியை சேர்த்து குக் பண்ணலாம். இப்போ நமக்கு பாஸ்தா 75% குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த சூட்லேயே பாஸ்தா நல்லா குக் ஆகிடும். இப்போ நமக்கு சாஸ் குக் ஆகிட்டுருக்குது. ஃப்ளேவருக்கு இந்த 2 ட்ரை ஹெர்ப்ஸையும் சேர்த்துக்கலாம். சாஸ் குக் ஆகிறதுக்கு ஆவரேஜாக 25லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக குக் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அந்த டொமேட்டோ பியூரியும் அந்த ஆலிவ் ஆயில் 2ம் சேர்த்து நமக்கு சாஸ் கன்சிஸ்டன்சி நமக்கு நல்லா கிடைக்கும். அதில் இருக்கிற தண்ணி எவாபரேட் ஆகி நமக்கு அந்த திக்னஸ் கிடைக்கணும். அது வரைக்கும் நம்ம குக் பண்ணுறோம். இப்போ நமக்கு சாஸ் நல்லா திக்காக குக் ஆகிடுச்சு. வேக வச்ச பாஸ்தாவை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பாஸ்தாவை சாஸோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் போதும். பாஸ்தா சாஸ் எப்பயுமேவும் நமக்கு அந்த பாஸ்தாவை ஈவனாக கோட் பண்ணுற அளவுக்கு இருந்தாலே போதும். நமக்கு அதிக அளவுக்கு குழம்பு மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுக்கு சீஸ் வேணும்னா பாஸ்தாவை சர்வ் பண்ணுறப்ப மேலே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சாஸோடு சேர்த்து சீஸை மிக்ஸ் பண்ணால் ரொம்ப ஹார்ட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு அருமையான பாஸ்தா மெரினரா டிஷ் ரெடி ஆகிடுச்சு. சிம்பிள் அண்ட் ஃப்ளேவர்ஃபுல் டிஷ். இது வீட்டிலையே யார் வேணும்னு சமைக்கலாம். இது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த முறை வேறு ஒரு ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.